ஹாய், வெல்கம் டு என்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்எஸ் கிச்சனில் ஜீராம் பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜீரகமும் பருப்பும் சேர்த்து ரசம். அதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். எந்த பாத்திரத்தில் நம்ம வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் புளி தண்ணியை இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நான் ஊற போட்டு 1 மணி நேரம் முன்னாடியே வச்சுட்டேன். 1 மணி நேரம் முன்னாடியே துவரம் பருப்பை தண்ணியில் ஊற போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன். நல்லா இப்போ ஊறிடுச்சு. இப்போ வாங்க எப்படி ரசம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜீரகம் பருப்பு ரசத்துக்கு நம்ம இந்த ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம இந்த மசாலா அரைச்சிக்கலாம். 1 தக்காளி எடுத்துருக்கிறேன். 1 தக்காளி, அந்த ஊற வச்ச துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம். நான் இந்த ஸ்பூனால் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் ஜீரகம், துவரம் பருப்பு, தக்காளி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு இதுக்கு காஞ்ச மிளகா மட்டும்தான். இந்த ஜீரகம் பருப்பு ரசத்துக்கு மிளகு போடக்கூடாது. மிளகெல்லாம் தேவையில்லை. வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான் காரத்துக்கு. நான் இதுக்கு 1.5 மிளகா எடுத்துருக்கிறேன் இன்னைக்கு. இந்த பாருங்க, 1 வத்தல் மிளகாயும் 1 பாதி மிளகாயும் எடுத்துக்கோங்க. 1.5 மிளகா. இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மிளகெல்லாம் கிடையாது. வெறும் ஜீரகம், துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா மட்டும்தான். தக்காளி வச்சு அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பு மூட்டி வானொலியை அடுப்பில் வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயிலையும் தாளிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். புளித்தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளி ஸ்மெல்லு போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. ஒரு கொதி விட்டுட்ருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துருங்க ரசத்தில். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ரசம் நல்லா தலைச்சி கொதிச்சிட்ருக்குது. இப்போ கருவேப்பிலை, மல்லி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி போட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். ரசம் நல்லா செம வாசனையாக இருக்குதுங்க. இது பத்திய ரசம். இது ஜீரகம் பருப்பு ரசம். இது ஜுரம்லாம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு டைஜஷன் ஆகலை அப்படின்னா நைட்டு சாதம் வச்சுட்டு இந்த ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா போதும். ஈஸியாக ஜீரணம் ஆகும். நல்லாயிருக்கும். செம வாசனை அடிக்குது. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஈஸிங்க. இது சிம்பிள் ரசம். சீக்கிரமாக வச்சிடலாம். இதே மாதிரியே நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்எஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தேங்க்யூ.